ஃப்ரெண்ட்ஸ், சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கற்பூரவள்ளி, வெத்தலை, கருவேப்பிலை, நைட்டு மொசு, அப்புறம் பப்பாளி தழை, முருங்கைத்தழை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை நான் பண்ணி கொடுப்பேன். மந்த்லி 2 டைம்ஸ் நான் பண்ணி கொடுப்பேன் எங்கள் பசங்களுக்கு. இது மொசு பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் பறிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கூட என்னென்ன ஆட் பண்ணி இது வந்து பசங்களுக்கு சளியே பிடிக்காது. நீங்கள் இந்த வின்டர் சீசனில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நான் என் பசங்களுக்கு அப்படி தான் பண்ணி கொடுக்குறேன். துளசி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம பப்பாளி தழை, முருங்கைத்தழை, துளசி, இது வந்து குப்பைமேனி தழைன்னு சொல்லுவாங்க. குப்பைமேனி தழை இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது வந்து இந்த டைமில் வின்டர் சீசனில் அடிக்கடி பசங்களுக்கு சளி பிடிக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு நான் குழந்தை வச்சுக்கிறதால எனக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அதனால் இது வந்து நான் எனக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். இந்த தழை எல்லாமே கொஞ்சம் பக்கத்தில் கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணிவிட்டு நான் சண்டே பார்த்திங்கன்னா இது பசங்களுக்கு மார்னிங் தூங்கி எழுந்ததும் எதுவுமே கொடுக்கக்கூடாது. வெறும் வயிற்றில் இந்த சாரை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி பிடிக்காது. என் பையனுக்கு வந்து அடிக்கடிச்சு நான் முன்னாடியே சளி பிடிச்சி ஹாஸ்பிட்டலெலாம் வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் தான் இது எனக்கு தோணுச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி தழை மருந்து நீ கொடுத்து ட்ரை பண்ணி பாரு, ஹாஸ்பிட்டல் மருந்தே நீ கொடுக்க வேணாம் சொன்னதால் இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ஓகே, கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ என் பையனுக்கு அந்தளவுக்கு சளி பிடிக்கிறதே கிடையாது. நான் சண்டே இது எப்படியாச்சும் அவங்களுக்கு ஒரு தடவை நான் மார்னிங் தூங்கி எழுந்ததும் பால் எதுவுமே கொடுக்க மாட்டேன். இது வெறும் வயிற்றில் கொஞ்சம் நல்லாவே அவங்கள காய விட்டுடும். அன்றைக்கி பூண்டு தேவையான அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். அதில் பூண்டு, மிளகு, ஜீரகம், மிளகு, சுக்கு இருந்தால் சுக்கு போட்டுக்கலாம். அன்றைக்கி வந்து சுக்கு இல்லை, அதனால் சுக்கு போட்டுக்கலாம். இது வந்து பெருங்காயத்தூள். கேஸ் நல்லா வெளியே போயிடும். எல்லாத்தையும் நான் நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். அரைச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வடிகட்டிடுங்க. பசங்க ஃபஸ்ட்லாம் அவன் குடிப்பான், அப்படியே கூட குடிச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா வாயில் ஆக்கப்படுது, எல்லாமே வாயில் வருது சொல்கிறதால நான் என்ன பண்ணிடுவேன், வடிகட்டியை ஃபில்ட்ரு பண்ணியே கொடுத்துறது. நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெளியில் போனாலே சளி பிடிக்கும். அந்த டைமில் அப்படியே தும்பிகிட்டே இருப்பான். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு அவனை வச்சுக்கினேன். இதை நான் கொடுத்து நான் ட்ரை பண்ணுறதால எனக்கு ஓரளவுக்கு அவனுக்கு சளி பிடிக்காமல் இருக்குது. அவன் வெளியில் தூங்கி வந்தோடனே வெளியில் ஓடிடுவான். இப்போ ஓரளவுக்கு அவனுக்கு சளி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே நான் இந்த தழை மருந்து சண்டே கொடுக்கறதால தான். நான் ஹாஸ்பிட்டலுக்கே நான் இப்போ கூட்டு போகிறதே இல்லை. எனக்கே தெரியுது, எனக்கு டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு தெரியுது. அடிக்கடி நான் கூட்டும் போகிறதுக்கும் நான் மந்த்லி ஒன்ஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டும் போகிறதுக்குமே ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த தழை மருந்தால் தான். ஆடாத்தோடை இருந்தாலும் ஆடாத்தோடை போட்டுங்க. தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. தும்பப்பூ இருந்தாலும் நீங்கள் தும்பப்பூ கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற தழை இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தையாக இருக்கும்போது நம்ம இதெல்லாம் கொடுப்போம். இப்போ யாருமே நம்ம கொடுக்குறதே கிடையாது. என் பையனுக்கு 7 வயசு ஆகுது. நான் அப்பயுமே கொடுத்துட்டு தான் இருக்கேன். இது வேப்பில் ஆட் பண்ணுறதால பூச்சி எல்லாமே செத்து போயிடும். பாருங்கள், நான் அரைச்சி வச்சுட்டேன், ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். என் பையனுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். கொஞ்சமாக நம்ம மெஷர்மெண்ட்டு தான். டம்ளரில் ஒரு அரை டம்ளர் வரைக்கும் என் பையனை கொடுக்குறேன். ஃபஸ்ட் இவன் அடிக்கடி குடிச்சிட்டு வரதால இவனுக்கு வந்து அந்த கசப்புன்றதே ஒன்று இருக்காது. இல்லை, நான் ஆடாத்தோடலாம் ஆட் பண்ணியிருக்கேன், ஆனால் அவனுக்கு கசப்பே தெரியாது பாருங்கள். ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் குடிச்சிடுவோம். இந்த வீடியோ எடுக்கிறன்றதுக்காகவே வேறு கொஞ்சம் ஃபேஸை கூட சுளிக்காமல் வேறு குடிக்கிறான். இது நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நினச்சி நானும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு வந்து பிடிக்காது தான், ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதில் வந்து அந்த மருந்தில் வந்து நம்ம சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது. இந்த இதில் வந்து தழை மருந்தில் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. முருங்கைத்தழை வந்து சளியை வந்து சீக்கிரமாக வெளியேற்றக்கூடியது. அது குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும் தண்ணி கொடுங்க. வேறு எதுவுமே கொடுக்காது. ஒரு 1/2 hour நல்லா ஃப்ரீயாகட்டும். என் பொண்ணுக்கு ஒரு பாலாடை கொஞ்சம் இது 3 பாலாடை நம்ம மொத்தப்படியாக ஃபஸ்ட்டு அழுவா, ரொம்ப அழுவா. அப்புறம் அவளே விரும்பி குடிச்சிடுவாள். 3 பாலாடை அளவுக்கு கொஞ்சம் குத்திடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு பாலாடை மட்டும்தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 3 பாலாடை கணக்குன்றதால கொஞ்சம் கொஞ்சமாக 3 பாலாடையில் நான் ஊற்றிடுவேன். நீங்களும் இது பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.